ஜெயிலர் திரைப்படம் இந்தியாவில் மட்டும் சாதனை பண்ணலங்க, உலக அளவில் ஒரு சாதனை பண்ணியிருக்கு. வாரம் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாக எந்த படம் அதிகமாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் எடுப்பாங்க. அதில் ஹாலிவுட் சினிமாவை தாண்டி ஜெயிலர் திரைப்படம் நம்பர் 1 இடத்துல வந்திருக்கு. அதோட ப்ரூஃபும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். வாங்க முழு டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல கேரளாலேருந்து ஆரம்பிப்போம். கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா விக்ரம் படத்தை விட 35 லட்சம் ரூபாய், அதாவது 30 லட்சம் ரூபாய் எக்ஸ்ட்ராவே வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட் பண்ணியிருக்கு. இது வெறும் 9 நாள் மட்டும்தான், ஆல் ஓவர் கலெக்ஷன் இல்லைங்க. 9 நாளை தாண்டி போச்சுன்னா விக்ரம் திரைப்படத்துடைய கலெக்ஷனும் தாண்டி இந்த படம் போகுது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அடுத்ததாக கேரளாவில் இன்னொரு ரெக்கார்டும் பண்ணியிருக்குங்க. கேரளாவில் தொடர்ந்து 2 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து எந்த படமும் ரெக்கார்ட் பண்ணது கிடையாது. இன்றைக்கி 9வது நாள், நீங்களே பாருங்கள் அந்த லிஸ்ட்டு. முதல் நாள் 5 கோடியில் ஆரம்பித்து 9வது நாள் வரைக்கும் 2 கோடியும் தாண்டி ஒரு படம் வந்து தொடர்ந்து கலெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்குன்னா அது ஜெயிலர் திரைப்படம் மட்டும்தாங்க. கேரளா சினிமாவுடைய லைஃப் டைமில் இப்படி ஒரு திரைப்படம் தொடர்ந்து 2 கோடிக்கு மேலே சாதனை பண்ணதே கிடையாது. இதனால தான் கேரளாவுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் சீட்டில் 40 கோடியே 35 லட்சம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஈஸியாக கிராஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லலாம். இப்போ கேரளா சினிமாவில் எந்த வருஷம் தமிழ் சினிமா அதிகமாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் 96ல், கில்லி 2004ல், அன்னியன் 2005, போக்கிரி 2007, சிவாஜியும் 2007, எந்திரன் 2010, ஐ மூவி 2015, பிகில் திரைப்படம் 2019, விக்ரம் திரைப்படம் 2022 ரெக்கார்ட் பண்ணிச்சு. இது மொத்த ரெக்கார்டையும் 2023 வந்த ஜெயிலர் திரைப்படம் இவ்வளோ படத்தோட ரெக்கார்டையும் உடச்சி இன்றைக்கி நம்பர் 1 இடத்துல இருக்குன்னு சொல்லலாம். ஆஸ்திரேலியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிலர் திரைப்படம் பொன்னியின் செல்வன் போல முதல் பாகத்தை வந்து இந்த வீக்குள்ளே கிராஸ் பண்ணிடும் அப்படிங்கிறத வந்து வெளியிட்டிருக்காங்க. நீங்களே பாருங்கள், 140, 170 பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. இங்கே சைடில் கண்டினியூன்னு போட்டிருக்கு. இது போச்சுன்னா ஆஸ்திரேலியாலையும் நம்பர் 1 ஜெயிலர் அப்படிங்கிறத ஆஸ்திரேலியா பாக்ஸ் ஆஃபீஸ் சீட்லேருந்து வெளியிட்டிருக்கு. இப்போ ஒரு 8 நாள் கலெக்ஷன் இந்தியா முழுக்க எவ்வளோ வந்திருக்கு இண்டிபெண்டன்ஸ் டே வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஜெயிலர் தான் நம்பர் 1, 449 கோடி. கட்டார் 2 இந்த திரைப்படம் 396 கோடி. OMG 2 130 கோடி. போலா சங்கர் 43 கோடி. இந்தியா லெவலில் இண்டிபெண்டன்ஸ் டே வரைக்கும் இந்த வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்தி திரைப்படம், தெலுங்கு திரைப்படம் எல்லாத்தையும் அடிச்சுட்டு நம்பர் 1 இடத்துல ஜெயிலர் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு டீட்டெயிலான ரிவ்யூங்க. கலெக்ஷனில் மட்டும் ரெக்கார்டு இல்லைங்க, ஸ்க்ரீன்லேயும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் வந்து அதிகமான ஸ்க்ரீனில் ஒன்று அது ஒரு ரெக்கார்டு. ஆனால் யூகேயில் இருக்கிற திரையரங்கில் 1500 ஸ்க்ரீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தாண்டி ரெண்டாவது வாரமும் 1500 ஸ்க்ரீன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க யூகேயில். இதுதான் முதல் சினிமா அப்படின்றாங்க. ஏன்னா ஸ்க்ரீன் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிருக்கான். இந்த மாதிரி எந்த படமும் ஆனதில்லை யூகேயில் அப்படிங்கிறத அங்கேருந்து அஃபிஷியலாகவே வெளியிட்டிருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டோம். கர்நாடகாவில் வந்து பார்த்திங்கன்னா 52 கோடியை தாண்டி போயிட்டுருக்குன்றாங்க. இது ஆந்திராவே பீட் பண்ணிடும் போல இருக்குன்னு சொல்கிறாங்க. 59 கோடியெல்லாம் தாண்டி அங்கே போயிட்டுருக்கு. ஆஸ்திரேலியாவும் யூகேவும் கிட்டத்தட்ட கர்நாடகா ஆந்திரா பாக்ஸ் ஆஃபீஸ் கிட்டே வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான ரெக்கார்டு என்ன தெரியுங்களா? நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா. முதல் நாள் கலெக்ஷன் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 7 கோடி வந்திருக்கு. 2வது நாள் கலெக்ஷன் 2 கோடி. 3வது நாள் கலெக்ஷன் 4 கோடி. 4வது நாள் கலெக்ஷன் 5 கோடி. 5வது நாள் 3 கோடி. 6வது நாள் 6 கோடி. 7வது நாள் 2 கோடி. 8வது நாள் 1 கோடி. 9வது நாளும் 1 கோடி. கிட்டத்தட்ட ஆந்திரா தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் 34.59 கோடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலெக்ஷன் ஆகிருக்கு அப்படின்றாங்க. இது ஆந்திரா தெலுங்கானா அப்படின்றாங்க. இதெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கலெக்ஷனை தாண்டி போக போகுது அப்படிங்கிறத ஆந்திரா தெலுங்கானா அங்கேருந்து கிடைக்கிற நம்மளுக்கு ஒரு முக்கியமான ஒரு, அதுவும் சிரஞ்சீவி திரைப்படம் ரிலீஸ் ஆகியும் இவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு ஜெயிலர் திரைப்படம். இதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டில் 147 crores, ஆந்திரா நிஜாம் 59 crores, கேரளா 40 crores, கர்நாடகா 52 crores, ரெஸ்ட் ஆஃப் இந்தியா 8 crores, ஓவர்சீஸில் வந்து 100 crores தாண்டி போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 468 கோடி. இது வந்து குறைந்த கலெக்ஷனை தான் நாங்கள் காமிச்சிருக்கோம். இன்னும் ஆல் ஓவரில் இன்னும் நிறைய கலெக்ஷன்லாம் விட்டு போயிருக்கு அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட 500 கோடியை தாண்டி போயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை நிலவரம்னு சொல்லப்படுது. இதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? கேரளாவில் 2 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆச்சு நம்ம ஒரு இடத்துல வந்து சொல்லியிருப்போம் இல்லையா? இது வரைக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பல பேர்கிட்ட வந்து வாங்கி ரிலீஸ் பண்ண திரைப்படங்களையே இது ஒரு பெரிய பம்பரான கலெக்ஷன் அப்படிங்கிறத வந்து கேரளா திரையுலகத்தை சேர்ந்தவங்களே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சன் பிக்சர்ஸை வந்து டேக் பண்ணியே இந்த கலெக்ஷன் ரிப்போர்ட்டை வந்து அஃபிஷியலாக தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. உலகம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஹாலிவுட் திரைப்படங்கள், எல்லா லாங்குவேஜ் திரைப்படம் வெளியாகும் இல்லையா? அதோட லிஸ்ட்டில் ஜெயிலர் வந்துருக்குங்க. அதுதான் சரியான ரெக்கார்ட் பிரேக் அப்படின்லாம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஹாலிவுட்டில் சேர்ந்து இந்த வீக் எவ்வளோ கலெக்ஷன் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து ஹாலிவுட்லேருந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் எல்லா இங்கிலீஷ் படம், ஹிந்தி படம், எல்லா லாங்குவேஜ் படமும் இருக்கும்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிலருடைய படம் வந்து நம்பர் 1 இடத்துல இருக்குது. இதை கேட்கும் போது நிறைய பேர் வந்து இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அவங்க வந்து அஃபிஷியலாகவே அவங்க வெப்சைட்லேயே போட்டிருக்காங்க, ஜெயிலர் திரைப்படம் நம்பர் 1 இடத்துல இருக்குது. ரெண்டாவதாக பார்பின்னு ஒரு திரைப்படம் வெளியாகி ஓடிட்டு இருக்கு பாருங்கள், அது வந்து 2வது இடத்துல இருக்குது அப்படிங்கிறத அவங்களே கொடுத்துருக்காங்க. நீங்களே பாருங்கள், ஜெயிலர் நம்பர் 1, பாபி 2வது இடத்துல இருக்குது. அதாவது எம்பெக் அப்படிங்கிற ஒரு படம் வந்து 3வது இடத்துல இருக்குது. ஸோ மற்ற லாங்குவேஜ் எல்லா படமும் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. ஸோ உலகம் முழுக்க நம்பர் 1 சொன்னது வந்து பார்த்திங்கன்னா மிகைப்படுத்தி சொல்லலை. ஹாலிவுட் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் வெளியிட்ட திரைப்படங்களில் ஜெயிலரும் நம்பர் 1 இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உலகம் முழுக்க அதிகமான ஸ்க்ரீன் பண்ண முதல் திரைப்படம் ஜெயிலர் திரைப்படம் தான். இந்தியாவிலிருந்து வெளியாகி அதிகமான ஸ்க்ரீனிங் பண்ண திரைப்படம் இப்போ ஜெயிலர் திரைப்படமாக இருக்குது. நீங்கள் கேட்குற பாகுபலி, KGF 2 திரைப்படத்தெல்லாம் அடிச்சிருச்சா இந்த திரைப்படம்? டாங்கல்னு ஒரு திரைப்படம் வந்துச்சுல, அதெல்லாம் அடிச்சுதா அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நம்ம கலெக்ஷன் ரிப்போர்ட்டில் அதை பார்க்கலாம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.